Welcome to Fortune Industries. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். இப்போ மார்க்கெட்டில் நிறைய ஏர் கம்ப்ரெசர் இருக்குது. ஆனால் ஒரு கஸ்டமரை நீங்கள் எதிர்பார்க்குறது என்னென்னா, நல்ல குவாலிட்டி வேணும், நீண்ட நாள் வேலை செய்யணும், அதே நேரத்தில் விலையும் நியாயமாக இருக்கணும். இந்த 3 விஷயத்தையும் மனசில் வச்சுட்டு தாங்க ஒவ்வொரு கம்ப்ரெசரையும் நாங்கள் தயாரிக்கிறோம். ஒரு சின்ன கம்ப்ரெசர்லேருந்து பெரிய கம்ப்ரெசர் வரைக்கும் நாங்கள் பண்ணித்தரோங்க. உங்களுக்கு என்ன டிசைன் வேணும், என்ன சைஸ் வேணும், என்ன மாடல் வேணும், எல்லாமே உங்கள் சைஸ் தாங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ரெடி பண்ணி தருவோம். எங்களை பற்றி நிறையா கஸ்டமர் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, குவாலிட்டி சூப்பராக இருக்குது, நாங்கள் பயன்படுத்துகிற மெட்டீரியல்ஸ் எல்லாமே பக்காவாக இருக்குங்க, விலை அதிகமாக இருக்குன்னு பயப்படாதீங்க, ரீசனபிள் ப்ரைஸில் தாங்க நாங்கள் வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் வேறு எங்கேயாவது ஏர் கம்ப்ரெசர் வாங்கியிருக்கீங்க, உங்களுக்கு ட்ரபிள் கொடுத்துட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் எங்ககிட்ட நீங்கள் சர்வீஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஏர் கம்ப்ரெசரை வாங்கிறது மட்டும் முக்கியம் இல்லைங்க, அதுக்கப்புறம் அடிக்கடிக்கு செலவு வரக்கூடாது. அதனால் குறைஞ்ச மெயின்டெனன்ஸ், நீண்ட நாள் வேலை செய்கிற மாதிரி தயாரிக்கிறோங்க. இன்னும் எதுக்கு யோசிக்கிறீங்க? ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இப்போவே பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.